ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயம் குந்தி மகாராணி வரிசையில இன்னைக்கு 18வது அத்தியாயம் நம்ம பார்க்கணும். 18வது அத்தியாயம் என்ன அப்படின்னா, அறியாமையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுதலை அப்படின்ட்டு குந்தி மகான் தோன்றிருந்த காரணம் ஒண்ணுன்னா கேட்டு இது நல்லா இருக்குமா அதனால இருக்குமா அப்படின்னு. இது போன அத்தியாயத்துல கேட்டாங்க குந்தி மகாராணி, ஒருவேளை நீங்க தோன்றியது இந்த ஜடபூமியோட பாரத்தை நீங்க குறைக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு முந்தின அத்தியாயம் ஜனன மரணத்துக்கு முன்னாடி என்ன அத இது பண்றதுக்காக நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்றது எல்லாமே அவங்க கேட்டிருக்காங்க. இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா குந்தி ராணி கேக்குறாங்க, அறியாமையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் இருக்கக்கூடிய மக்களை காப்பதற்காக நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலயா அப்படின்ட்டு பகவான்கிட்ட கேள்விகள் பகவான் எதற்காக வந்தாங்க, அறியாமை என்ன என்ன அறியாமை அப்படின்னா பகவான் இருக்காரு அப்படின்ற அந்த உண்மையை அறியக்கூடிய நிலையில இல்லாத மக்களுக்கு அந்த அறியாமையை நீக்கி துன்பங்களையும், அதனால துன்பங்கள்லாம் நிறைய வரும் இல்லையா, துன்பத்தெல்லாம் நீக்கி எப்படி நம்ம பகவான் ஒவ்வொருத்தரையும் இந்த நீக்கிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இவன் ரொம்ப அரக்கர்கள் அவங்க எல்லாமோ பாத்தீங்க அப்படின்னா அவங்களாமோ ஒரு துன்பத்துல இருந்து மீளணும் அப்படின்றதுக்காக தானே அவங்களெல்லாம் வதைக்க ஆரம்பிச்சாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் இவங்க எல்லாமே பகவானே வதம் பண்ணிருந்து கம்சனை இதெல்லாம் வதம் பண்றது பகவானே வதம் பண்றது அவங்கள அந்த துன்பத்துல இருந்து விடுதலை பெறுவதற்காக அப்படின்ற மாதிரி இவங்க கொஸ்டின் கேட்கறாங்க. நம்ம கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சாக்ஷாத் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं जयमुदीरये नष्टप्रायेषु बदलेषु भागवत सेवया भगवतीरुत्तमश्लोके निर्भवति नैष्टिके. कृष्णाय वासुदेवाय नन्दनाय च नन्दगोपकुमाराय निन्दाय नमो नमः. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्णा. நாளிலேருந்து இன்னிலேருந்து தாமோதரம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாளிலேருந்து தான் உங்களுக்கு இது ஆரம்பிக்கிறது எல்லாமே ஆரத்தி, எல்லாமே கற்பூர ஆரத்தி, நெய் தீபம் நாளிலிருந்து நாளை காலையில தானே மாதாஜி? ஆமா ஆமா, நாளை காலையில ஈவினிங் நெய் தீபம் பகவான். இன்னைக்கு இன்னைக்கு நைட்டுல பாதி ராத்திரியில உங்களுக்கு சந்திர கிரகணம் அப்படி இருக்கிறதுனால காலையில ஐ திங்க் 1:05 ஆரம்பம் சந்திர கிரகணம். எத்தனை மணிக்கு? 1:05 முடியறது மாதாஜி. முடியறது 2:45 ஒன்னும் முடியறது. 1:05 நம்ம குளிச்சுட்டு நம்ம நம்மளுடைய இது 1 மணிலேருந்து 1:05 ஜெபம் பண்ண சொல்லி இந்த சமயத்துல அந்த கிரகணம் பிடிக்கிற சமயத்துல நம்ம ஜெபம் பண்ணினோம்னா அவ்வளவு நல்லது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணணும் 3 மணிக்கு மேல. நம்மளுக்கு இது கிடையாது தர்ப்பணம் பண்றதெல்லாம் லேடிஸ்க்கு. சோ அவங்க இது பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது ராத்திரியில அப்படின்னு இருக்கிறதுனால காலையில எழுந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த இதுவும் வச்சிருப்பாங்க.
பட் நம்மளோட இஸ்கான் இந்த கௌடைய மத் சம்பிரதாயம் பிரகாரம் இங்க வந்து காலையில இல்ல, ரொம்ப பாதி இதுல 1:05 இருந்து நம்ம வந்து ஜெபம் பண்ணினோம் அப்படின்னா டபுள் பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து 100 மடங்கு சொல்றதுக்கு சமமா மாதாஜி. 1ல இருந்து 3 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணணுமா மாதாஜி? ஆமா அப்படின்ட்டு வந்து அந்த கிரகண டைம்ல குளிக்கணும். எப்பவுமே மாதாஜி, கிரகண எந்த சமயத்துல வேற அது எதுவும் கிரகணமா பண்ணக்கூடாது, இருக்கிறதுனால. ஜெபம் பண்ணணும். ம். அப்ப 3 மணிக்கு மேல நம்ம திருப்பதி கோயில்லாம் குளிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஆரத்தி காட்டலாம். திருப்பதி அப்படிதான். கோயில்லாம் மூடிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. திருப்பதி கோயில் மூடுறாங்க, நிறைய கோயில் மூடிட்டு மறுபடியும் ஆமா க்ளீன் ஆமா பண்ணி கிரகண சமயத்துல கோவில் திறந்து வைக்க மாட்டாங்க. இல்ல, கோயில் 6 மணிக்கே மூடிடுறாங்கன்னு சொல்றாங்க மாதாஜி. ஆமா இன்னைக்கு சாயந்தரமே மூடிடுறாங்க. ஆமா நான் இது நைட்டு டின்னர் வந்து 3:30-4 மணிக்குள்ள முடிச்சு சொல்லி இப்ப சாயந்தரமே இதனோட முடிச்சிடுறாங்க. இம்பாக்ட் வந்து 15 நாளைக்கு இருக்குமா இதனோட இது வீரியம். இல்ல நைட்டு டின்னர் இப்பவே முடிச்சிடணுமா மாதாஜி? ஆமா 4 மணிக்கெல்லாம் முடிச்சிடும். அப்படியா? சரி சரி. 4 மணிக்கு மேல எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆமா நான் 1 மணிக்கு தானே நைட் 1 மணிக்கு தானே பிடிக்குது மாதாஜி. அப்படி இருக்கும்போது இருந்தாலும் வயிறு காலியா வயிறு இருக்கணும் மாதாஜி. காலியா இருக்கணும், வயிறு காலியா இருக்கணும். கிரகணம் படிக்கிற சமயத்துல வயிறு வந்து காலியா இருக்கு. அதான் 4 மணி சயின்டிபிக்காவே ப்ரூவ் ஆயிருக்கு. 3 hours தானே டைஜஷன் டைம். அப்புறம் என்ன? ஆ? 3 hours அப்படி Yeah, hours இல்ல, 4 more than that. 4 hours. 4 hours. 4 hours. ஒரு மணி டைஜஷன் டைம் நேரம். கம்ப்ளீட்டா டைஜஸ்ட் ஆகுதா அப்படின்னு பாக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்குன்றது பாக்கணும். அதனாலதான் வந்து சீக்கிரமா வந்து சாப்பிட்டு இது பண்ண சொல்லுவோம். நாளைக்கு வந்து தாமோதரம், இன்னைக்கு வந்து தாமோதரம் இந்த வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த சந்திர கிரகணம் ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. அப்படியே ஆமா எப்படி மாதாஜி? நாளைக்கு இது வேற தாமோதர மந்த் ஆரம்பம். இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு தாமோதரம் வந்து 28th. நாளைக்கு வந்து அந்த இது தீபம் வந்து நாளைக்கு சரத் பௌர்ணமி அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸ்ரீ கிருஷ்ண சாரதிய ராச யாத்ரா 4th month of சாதுர்மாசியம் பிகின்ஸ். உருத்தால் வந்து ஃபாஸ்டிங் பண்ணணும் அப்படின்னு. உருத்தால் வந்து 1 மாசத்துக்கு எடுக்கணும். ரொம்பவே இந்த உளுத்த பருப்பு அது ரொம்ப நீங்க எல்லா மாசமும் பண்ணிருந்தீங்கன்னா தான் நீர் எடுக்க கூடாதுன்றாங்க, லீஃபி வெஜிடபிள்ஸ் எடுக்க கூடாதுன்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொன்றும் போட்டுருந்தாங்க. ஒண்ணு ஃபாலோ பண்ணும். உளுந்து கீரை பால் தயிர் ஒரு மாசம் போட்டிருந்தாங்க. இதுதான் வந்து அப்ப இந்த மாசம் உளுந்து சேர்க்கக்கூடாது. ஆமா உளுந்து சரி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம வந்து குந்தி தேவி வந்து சந்தேக கேட்கிறாங்க. யாரெல்லாம் வந்து அறியாமையில இருக்காங்களோ, துன்பத்துல இருக்காங்களோ, அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பண்றதுக்காக நீங்க ஜடபூமியில பிறந்திருக்கீங்களா அப்படின்ட்டு வந்து கேக்குறோம். பவே அஸ்மின் கலிஸ்யமானானம் அவித்யா காம கர்மபிஹி ஸ்ரவணஸ்மா ஸ்மரார்த்தானி கரிஷ்யானிதி கேசன. வேறு சிலரோ பௌதீக துன்பத்தில் உழலும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பயன் பெறுவதற்காகவும் விடுதலை பெறுவதற்காகவும் கேட்டல், நினைத்தல், பிரார்த்தித்தல் என்னும் பக்தி தொண்டிற்கு புத்துயிர் அளிப்பதற்காகவும் நீர் அவதரித்துள்ளீர் என்று கூறுகின்றனர் அப்படின்ட்டு குந்தி மகாராணி வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 1.8.35 சரி. ஹரே கிருஷ்ணா. 2 பக்கம் வாசிக்கலாம். 2 பேரா ஆளுது. ஓகே, 2 பேரா.
ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் தாம் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக யுகங்கள் தோறும் பிறப்பதாக உறுதியுடன் அறிவிக்கின்றார். தர்மம் பரமபுருஷ பகவானால் படைக்கப்பட்டதாகும். சில பேராசைக்காரர்களுக்கு வெளிப்பகட்டாக இருப்பது போல் புதிய தர்மத்தை ஒருவராலும் உருவாக்கி விட முடியாது. உண்மையான தர்மம் எதுவென்றால் பகவானை பரம அதிகாரம் உடையவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பீரிட்டு எழும் அன்பில் பக்தி தொண்டு செய்வதாகும். ஒரு உயிர்வாழி உதவி செய்ய முடியாது, ஆனால் தொண்டு செய்ய முடியும். ஏனென்றால் அவன் அந்த நோக்கத்திற்காகவே உண்மையில் படைக்கப்பட்டிருக்கிறார். உயிர்வாழிக்குரிய ஒரே செயல் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது மட்டுமே ஆகும். பகவானே உயர்ந்தவர், உயிர்வாழிகள் அவருக்கு கீழ் நிலையில் உள்ளவர்களே ஆவர். துரதிருஷ்டவசமாக மோகவயப்பட்டிருக்கும் உயிர்வாழிகள் தவறான கருத்தின் காரணமாக பௌதீக இச்சையினால் புலன்களுக்கு தொண்டர்கள் ஆகின்றனர். இந்த இச்சையே அவித்யை அல்லது அறியாமை ஆகும். இந்த இச்சையின் காரணமாக உயிர்வாழி முரண்மிகு பாலியல் வாழ்க்கையை மையமாக கொண்ட பௌதீக இன்பத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டுகிறான். அதனால் அவன் பரமபுருஷ பகவானின் கட்டளையின் பேரில் பல்வேறு உலகங்களில் பல்வேறு உடல்களுக்கு மாறுவதன் மூலம் உண்டாகும் ஜனன மரண சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறார். எனவே ஒருவன் இந்த அறியாமை எல்லையை தாண்டி செல்லாதவரை அவனால் பௌதிக வாழ்க்கையின் மூன்றடுக்கு துன்பத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. இதுவே இயற்கை விதியாகும். எனினும் பகவான் அவரது காரணமற்ற கருணையினால் துயருறும் உயிர்வாழிகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிக கருணை உடையவராக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் முன்பு பகவான் தோன்றி கேட்டல், ஓதுதல், நினைத்தல், தொண்டு செய்தல், வழிபடுதல், பிரார்த்தித்தல், ஒத்துழைத்தல், அவரை சரணடைதல் என்பவற்றை உடைய பக்தி தொண்டின் நெறிமுறைகளை புதுப்பிக்கின்றார். மேலே குறிப்பிடப்பட்டிருக்கும் நெறிமுறைகள் அனைத்தையுமே அல்லது ஏதேனும் ஒன்றினையோ பின்பற்றுவதானது பந்தப்பட்ட ஆத்மா அறியாமையிலிருந்து விடுபடுவதற்கு அது உதவுகிறது. இவ்வாறு விடுபட்டவன் புறச்சக்தியால் மோக வயப்பட்டிருக்கும் உயிர்வாழியால் உண்டாக்கப்பட்ட எல்லா பௌதிக துன்பங்களில் இருந்தும் விடுதலை பெறுகிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகா பிரபுவின் வடிவத்தில் இக்குறிப்பிட்ட கருணையானது உயிர்வாழிகளுக்கு அருளப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் தோன்றினார் அப்படின்னா அவருக்கு எப்படி எல்லாம் வந்து சேவை பண்ணணும் அப்படின்றதுதான் வந்து சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து படைக்கப்பட்டது எல்லாருமே வந்து பகவானுடைய தொண்டர்கள் தான். யாரும் வந்து முதலாளி அப்படின்றது கிடையாது. ஒரே நம்ம போன அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், ஒரே முதலாளி யாரு அப்படின்னா பகவான் மாத்திரம்தான். சோ நம்ம எல்லாருமே வந்து படைக்கப்பட்டிருக்கிறது வந்து அவருக்கு தொண்டு புரியறதுக்காக தான் அப்படின்ட்டு இங்க ரொம்பவும் தெளிவா வந்து சொல்றாங்க. அதுல வந்து ஏதேனும் ஒரு பக்தி தொண்டு, என்னென்ன பக்தி தொண்டு அப்படின்னும் போது என்னென்ன பக்தி தொண்டு? கேட்டல், ஓதுதல், பாடுதல், நினைவு கூறுதல், தியானம், தொண்டு செய்தல், சர்வீஸ் செய்தல், பாத சேவனம், வழிபடுதல், சேவனம், அர்ச்சனம், வந்தனம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இதுல வந்து நம்ம இங்க கொடுத்திருக்கிறது வந்து என்ன அப்படின்னா பகவான் அவர்கள் முன்பு பகவான் தோன்றி கேட்டல், ஓதுதல், நினைத்தல், தொண்டு செய்தல், வழிபடுதல், பிரார்த்தித்தல், ஒத்துழைத்தல், அவரை சரணடைதல் என்பவற்றையுடைய பக்தி தொண்டின் நெறிமுறைகளை வந்து புதுப்பிக்கின்றார். நம்ம எல்லாரும் பகவான் வந்து முன்னாடி தோன்றி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவருக்கு முன்னாடி நம்ம இதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். அவர் தோன்றினார் அப்படின்னா நம்ம இதுல ஏதோ ஒன்று நம்ம கண்டிப்பா வந்து பகவான் அதை புதுப்பிக்கிறதுக்காகவே ரெனியூ பண்றதுக்காகவே பகவான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம நினைவு கூறதுக்காகவே பகவான் வந்து தோன்றுகின்றார் அப்படின்ட்டு இங்க பிரபாதர் வந்து கொடுத்திருக்காரு. சோ எல்லாருமே ஏதேனும் ஒன்றினை பின்பற்றுவாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கணும், நிறைய வந்து கதை கேட்கணும். இந்த பாகவத இந்த கிரகண சமயத்துல பாகவத கதை வந்து நிறைய வந்து கேட்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து தொண்டு செய்தல் அப்படின்ற போது இந்த கிரகண பீரியட்ல வந்து நம்ம வந்து யாருக்காவது வந்து அரிசியும் ஏதோ வந்து உளுந்து வந்து கொடுக்க சொல்லி தானம் பண்றது அப்படின்றது சொல்லி. அப்புறம் வந்து பிரார்த்திக்கிறது யாருக்கு அப்படின்னா இப்ப நம்ம ஒருத்தருக்கு வந்து
நம்ம வந்து ஒருத்தரை வந்து குறை சொல்லிட்டே இருக்கோம். இந்த குறை சொல்றது அப்படின்னு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, குறை சொல்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நான் யாராவது பத்தி நான் குறை சொல்றேன் அப்படின்னா, அந்த அவங்களோட பாவம் வந்து என்கிட்ட வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. குறை சொல்றதுனால என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து அட்டை பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேருக்கு அதே வந்து மும்மரமா அந்த வேலையே வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் யாரையாவது ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா? சோ அது வந்து அட்டை பூச்சிகளாக பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து ஒரு ராஜா அப்படிதான் இருந்தாராம். சோ அவருக்கு வந்து நாரதர் வந்து ஒரு வழி உபாயம் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி நீங்க எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு குறை வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து சொல்றாரு, நீ வந்து உனக்கு வந்து அந்த பாவ விளைகள்ல இருந்து நீ வந்து போகணும் அப்படின்னா, நீ வந்து யாருக்காவது வந்து தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு செய்யும் போது அவங்க வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க இல்லையா? அப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு அட்டைப்பூச்சி, அவருக்கு வந்து 1000 அட்டைப்பூச்சிகள் வந்து அவருக்கு வந்து சேர்ந்துடுது அந்த அரசருக்கு. உங்ககிட்ட வந்து நீங்க தொண்டு செய்யும் போது உங்களை பத்தி குறை சொல்லுவாங்க. ஒரு அட்டைப்பூச்சி அவங்க கிட்ட போகும். அந்த மாதிரி கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா 999 அட்டைப்பூச்சி வந்து அவர்கிட்ட இருந்து போயிடுது. இன்னும் ஒரே ஒரு அட்டைப்பூச்சி வந்து இருக்கு. இவர் வந்து அந்த தொண்டு புரியறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ராஜா அப்படின்றது ஒரு மதிப்பே இல்லாதபடி என்ன பண்றாங்க, கண்டபடி எல்லாரும் வந்து அவர் வந்து ரொம்ப தரக்குறைவெல்லாம் வந்து பேசுறாரு. பட் இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, நம்ம வந்து தொண்டு செய்யறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அவர் வந்து சட்டை பண்றதே இல்லை. பண்ணாம அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ராணிக்கு பார்த்து ரொம்ப கோபம் வந்தது. எல்லாரும் வந்து அவர் ராஜா அப்படின்றதே இது பண்ணாம அவரை வந்து இந்த மாதிரி மரியாதை இல்லாமலாம் வந்து ட்ரீட் பண்றாங்களே, இந்த ராஜாவை கூப்பிட்டு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ராஜா ராஜாண்ட வந்து சொல்றாங்க, நீங்க ஏங்க இந்த மாதிரி வந்து நீங்க தான் அரசாட்சி புரியவராச்சே, நீங்க என்னத்துக்கு வந்து மற்றவங்களை எல்லாம் வந்து தொண்டு செஞ்சு அவங்க வந்து உங்களை வந்து வசவப்படுறது, உங்களை தரக்குறைவெல்லாம் வந்து பேசுறாங்களே, ஏன் அந்த மாதிரிலாம் நீங்க இது பண்றீங்க? இனிமே அது மாதிரி பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்மளோட உங்களோட ராஜா தொழிலையே நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்ன போது, ஏன் பண்றீங்க அப்படின்னு போது, இந்த கடைசி அட்டைப்பூச்சி உனக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. சோ எதுக்கு அப்படின்னா, மற்றவங்களை வந்து குறை சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அட்டைப்பூச்சி வந்து நம்மள வந்து அது வந்து கருட புராணத்துல இதை பத்தி வந்து மற்றவங்களை குறை சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா, அட்டைப்பூச்சிகளோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாகும். நம்ம வந்து அதுலயே இதை விடுத்து நம்ம வந்து தொண்டு புரிவது தான் பகவானுக்கு பண்ணக்கூடிய சேவையா நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு புறசக்தியால் மோக வயப்பட்டிருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே புறசக்தி, அதாவது நம்ம நம்ம எல்லாமே நல்லாவே வந்து பேசுவோம், எல்லாம் நல்லா வந்து பேசுவோம். நம்ம வந்து மோகம்லாம் வந்து கொள்ளக்கூடாது, நம்ம வந்து எல்லாமே திறந்தாச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பேசுவோம். சமயம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது அத்தனையும் நம்ம மறந்து போய் என்ன ஆகும், நம்ம வந்து திருப்பி வந்து மோகத்துல வந்து பயப்படும். இப்ப வந்து நம்ம பேரனோ பேத்தியோ யாராவது நம்ம பொண்ணோ பிள்ளையோ வந்து அவங்களை ஏதாவது கோச்சிருந்தாங்க அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஏன்னா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம போவோம் இல்லையா? இதெல்லாம் தான் வந்து மோகம் ஏற்படும். நாம வந்து நம்மளுடைய குழந்தையை கடியும் போது நம்ம மாமியாரோ இல்ல மாமனாரோ ஏதோ ஒன்று சொன்னான்னா நம்ம வந்து அவங்க பேர்ல கோவப்படுது. அதேதான் இப்ப வந்து நம்ம பேர்ல வந்து நம்மளுடைய பையனோ பொண்ணோ நம்மள வந்து கோச்சிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றோம் இல்லையா? சோ இது எல்லாமே வந்து நம்ம மோக வயப்படும். சொல்ல எனக்கு எதுவுமே இல்லை, அட்டாச்மெண்ட் இல்லை அப்படின்னு. ஆனா சமயம் வரும்போது நம்ம அட்டாச் பண்ணுவோம். அதனால அப்படின்னா நம்ம ஜடபூமியில பிறந்திருக்கிறதுனால அப்படின்ட்டு இந்த முக்கியத்துவம் அங்க ஸ்லோகத்துல பத்தி அடுத்த பேராகிராஃப், 3rd பேராகிராஃப். இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் வேர்ஸ். ஹரே கிருஷ்ண மாதா, படிக்கட்டுங்களா? படிங்க. பவே அஸ்மின். இம்முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்லோகத்தில் பவே அஸ்மின், அதாவது இப்பௌதிக உலகில் என்னும் சொற்கள் காணப்படுகின்றன. பவ என்பது பிறப்பெடுக்கின்ற ஒன்றை பற்றி குறிப்பிடுகின்ற வார்த்தையாகும். அதற்கு வளர்தல் என்று கூட நடுப்பொருள் உண்டு. பௌதிக உலகில் 6 வகையான மாற்றங்கள் உள்ளன. முதலில் பிறப்பு, பிறகு வளர்ச்சி. இவ்வாறு பிறந்து வளர்ந்து சிறிது காலம் பிறகு அதுவும் தனது வாரிசுகளை ஈண்டெடுக்கிறது, தளர்ச்சி அடைகிறது, இறுதியில் மரணம் அடைகிறது. இந்த 6 மாற்றங்களும் ஷட் விகாரம் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக, இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட நாளில் பிறப்பெடுக்கிறது, அடுத்து வளர்ச்சி அடைந்து சிறிது காலம் இருக்கிறது, உடலிலிருந்து அதன் உற்பத்தியாக சில புதல்வர்களும் புதல்விகளும் வருகின்றனர்,
பிறகு உடலானது தளர்ச்சி அடைந்து இறுதியில் வயதாகி மரணமடைகிறது. ஆனால் உடல் அழியும் பொழுது நான் அழிவதில்லை. சூழ உடல் அழியும் பொழுதுதான் நான் புத்தி மனம் அகங்காரத்தினாலான சூட்சும உடலில் இருக்கின்றேன். இந்த சூட்சும உடல் என்னை மற்றொரு உடலுக்கு எடுத்து செல்கிறது. எல்லோரும் சூட்சும உடலை ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருந்த போதிலும் விஞ்ஞானிகளாலும் மருத்துவர்களாலும் அதை காண முடியாது. எனக்கு ஒரு மனம் இருக்கிறது, உனக்கு ஒரு மனம் இருக்கிறது. உனது மனதை என்னால் காண முடியாது, அதுபோல எனது மனதை உன்னால் காண முடியாது. எனக்கும் புத்தி இருக்கிறது, உனக்கும் புத்தி இருக்கிறது. ஆனால் எனது புத்தியை உன்னால் காண முடியாது. ஏனென்றால் அவை சூட்சமானவை ஆகும். அதுபோல ஆத்மா அவற்றையெல்லாம் விட சூட்சமானதாகும். எனவே பௌதிக விஞ்ஞானிகள் அதனை என்னவென்று காண்பர்? அவளால் மனம் புத்தி ஆங்காரத்தையே காண முடியாத போது ஆத்மாவை பற்றி கூற என்ன இருக்கிறது? அதனால் அவள் எல்லாம் உடலை தவிர வேறொன்றும் இல்லை என்று கூறுகின்றனர். ஆனால் இது உண்மை அன்று. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்ட்டு ஆத்மா உள்ள இருக்கிறதுனால இந்த உடல் அதனுடைய வேலைகள்லாம் ஆத்மா வெளியில போயிடுது அப்படின்னா சூக்ஷ்ம சரீரம் அப்படின்றது மனம் புத்தி அகங்காரத்தினால் ஆகுது. மனம் புத்தி அகங்காரம் தான் அது இன்னொரு உடலுக்கு போறதுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் எல்லாருக்குமே இறப்பை பார்த்து எல்லாருக்குமே பயம் இருக்கு. இந்த இறப்பை பார்த்து பயம் என்னதான் நம்ம பயம் இல்லை அப்படின்னா கூட கடைசியில நம்ம கிட்ட யமன் வரும்போது நம்ம அந்த பயப்படதான் பயப்படுவோம். ஏன் அப்படின்னா இனிமே நாளில இருந்து யாருமே பார்க்க முடியாது, இன்றையோட நான் என்னோட இதுல முடிஞ்சு போயிடுத்து, என்னோட இதெல்லாம் நம்ம அடுத்ததுதான் என்னோட உறவுக்காரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இது சொல்லவே இல்லை, இவங்களுக்கு இது சொல்லவே இல்லை, அப்பதான் ஒன்னொன்னா ஞாபகம் இதை முடிக்காத போறமே அதை முடிக்காத போறமே அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் கடமைகள்லாம் முடிக்காத போறமே அப்படின்றதெல்லாம் நம்ம நினைவு கூறாங்க. இது எதுவுமே நிக்கவே நிக்காது. அந்த டைம் வந்தாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த உடலை விட்டு கிளம்பணும். எப்படி அர்ஜுனருக்கு பகவான் சொல்ற மாதிரி உன்னுடைய ஆடை கிழிந்து விட்டதோ அது அந்த ஆடையை தூக்கி எறிந்து விட்டு மற்றொரு ஆடையை நீ ஏற்கின்றாய். அதுதான் இங்க சொல்றது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து உண்மை என்னவென்றால் யார் படிக்கிறது? புக் இருக்கிற யாருன்னா படிக்கலாம் மாதாஜி. யார் படிக்க? நான் படிக்கட்டுமா? படிக்கணும். ஆனால் உடல் அழியும் போதுதான் அது படிச்சாச்சு. அடுத்த பேராகிராஃப். உண்மை என்னவென்றால் ஆத்மா என்பது மிக மிக சிறியதாகும். பாலக்ர சதபாகஸ்ய சததா கஸ்பிதஸ்ய ச ஸ்வேதாஸ்வதர உபனிஷதம் 5.9. மயிரின் நுனி பகுதியில் 10,000ல் ஒரு பங்கு ஆத்மாவின் அளவாகும். ஒரு மயிரை 100 பாகங்களாக பிரிப்பதற்காக எடுத்தோம் என்றால் நம்மால் அதை செய்ய முடியுமா? முடியாது. அது சாத்தியமன்று. அப்படி பிரித்து விட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். அதில் ஒரு பகுதியை எடுத்து அதை மேலும் 100 பாகங்களாக பிரித்தோம் என்றால் அந்த ஒரு பகுதியின் ஆத்மாவின் அளவாகும். உண்மையில் அனுபவ அறிவினால் இதனை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. ஒருவன் இதனை அதிகாரமுடைய ஒருவரிடமிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். நமது அறிவு குறைவுடையதாகும். அதனால் மிக மிக நுண்ணிய விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. அயோக்கியர்களாலும் அதனை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அவர்கள் பிரகிருதியே உயிர் வாழ்க்கைக்கு காரணமாகும் என்று கருதுகின்றனர். இருந்தும் அவர்கள் பிரகிருத்திலிருந்து உயிர் உண்டாவதை நிரூபிக்க இயலாதவர்கள். அவர்கள் தங்கள் ஆய்வுக்கூடங்களில் உள்ள ரசாயன கலவைகளினால் கைகளும் கால்களும் விழிகளுடைய சிறிய பூச்சிகளை முதலில் உருவாக்கி பார்க்கட்டும். இரவு வேளைகளை விளக்கினை சுற்றி இது போல கால்களும் விழிகளுடைய சிறிய பூச்சிகள் பல பறப்பதை நாம் பார்க்கலாம். அச்சிறிய பூச்சிகள் இருந்து பிரம்மதேவன் வரை 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கின்றன. அவற்றினுடைய தான் நாம் ஓரிடலிருந்து மற்றொரு உடலுக்கு இடமாற்றிக் கொண்டே இருக்கிறது என்று கிருஷ்ணரால்
பகவத்கீதை ததா தேகாந்த பிராப்தி குறிப்பிக்கப்பட்டுள்ளது. அதனால் ஒன்று நாம் கிருஷ்ணரின் வார்த்தைகளை மறுதலிக்க வேண்டும், அல்லது பிரகிருத்திலிருந்து உயிர்கள் உண்டாகினென்ற என்று கூறும் விஞ்ஞானிகள் கொள்கைகளை மறுதலிக்க வேண்டும். ஆனால் நாம் கிருஷ்ணர் உணவிற்கு நம்மை அர்ப்பணித்துள்ளோம். அதனால் நம்மை கிருஷ்ணரின் வார்த்தைகளை மறுதலிக்க முடியாது. ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு நாம் இடமாற வேண்டியிருக்கிறது என்று கிருஷ்ணர் கூறும் பொழுது அதனை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இப்போ இது ஆல்ரெடி நம்ம வந்து பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்குமே வந்து சூக்ஷ்ம உடல், ஒரு ஸ்தூல வந்து உடல் அப்படின்றது இருக்கு. ஆத்மாவோட சைஸ் வந்து நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். 10,000த்துல ஒரே ஒரு பங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 10,000 நுனியில 10,000 பிரிக்கப்பட்டு அதுல வந்து ஒரு பகுதிதான் வந்து ஒரு ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து இவங்க வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சயின்டிஸ்ட் கேட்டா நீங்க எப்படி உயிர் போச்சு அப்படின்னா, ஹார்ட் பீட் நின்றுபடுத்து அப்படின்னா உயிர் போயிடுத்துன்னு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு நீங்க நம்புறீங்க இல்லையா, இதயத்துலதான் வந்து அந்த இது இருக்கு, மூச்சுக்காற்று வந்து இருக்கு அப்படின்றது நீங்க நம்பிருக்கீங்க. நம்பும் போது அந்த எப்படி அந்த ஆத்மா வந்து எல்லா உடம்பு பூரா எப்படி பரவி இருக்கு அப்படின்றதையும் நம்ம நிறைய இடத்துல நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து சொல்லியிருக்கோம். அந்த ஒரே ஒரு ஆத்மா எத்தனை பகுதியில ஒரு சின்ன ஒரு டாட் மாதிரி, டாட்டோட கம்மியா இருக்கும், அந்த அளவுல இருக்கக்கூடிய ஆத்மா வந்து எல்லா வேலைகளும் அது வந்து செய்யணும். அது வந்து உடலை விட்டு சென்ற போது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளவு வேதனைகள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கின்றது. நம்ம இந்த ஜட உடல் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம இருந்திருக்கோம். ஜட உடல்ல இருந்து நம்ம இன்னொரு உடலுக்கு மாறுறதுக்கு வந்து இந்த ஆத்மா வந்து அதுல இருந்து வெளியேறினா நம்ம வந்து இன்னொரு உடலுக்கு மாற்றப்படுகின்றோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அது வந்து எல்லாருக்குமே இந்த 84 லட்சம் உயிர் வாழிகள் அத்தனை பேருக்கும் இந்த ப்ராசஸ் மூலமா தான் நம்ம வந்து இன்னொரு உடலுக்கு நம்ம வந்து செல்கின்றோம் அப்படின்றது இருக்கு. இது வந்து இவங்க என்ன சயின்டிஸ்ட் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ரசாயன கலவை அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. இது எப்படி ஆகட்டும், இந்த ஒரு உடல்ல இருந்து ஆத்மா வந்து வெளியேறுகின்றது அப்படின்னா நம்ம அந்த அந்த ஒரு உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு இடம் மாறுறதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு உயிர் வந்து எடுக்கின்றது, உயிருக்கு போகின்றது அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுக்க வேண்டியது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறதுனால நம்மளுக்கு இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல ப்ரூஃப் இருக்குன்னு காமிக்கணும். கிருஷ்ணர் வந்து ப்ரூவ் பண்றாரு, உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து போறது வந்து இந்த ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எப்படி ஒரு ஆடையை மாற்றி கொண்டிருந்த மாதிரி அப்படின்ட்டு அர்ஜுனர்கிட்ட எக்ஸ்பிளைன். அதுதான் இதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து அவித்யா அப்படின்ட்டு அறியாமையினால நம்ம வந்து அதை அப்படியே வந்து நம்ம என்ன பண்றோம், பகவான் சொல்றத வந்து மறுத்து பேசுகின்றோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்ப விஞ்ஞானிகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அப்படிதான் மறுத்துதான் வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, பகவான் சொல்றது வந்து அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு உயிர் வயது வேற யாராவது புக் வச்சிருக்காங்க? படிங்க மத்தாஜி, நீங்க தான். வேற யார்கிட்ட இல்லையா? பௌதிக யாரும் இல்ல, நீங்க படிப்பீங்க. பௌதிக உலகில் உள்ள. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. இவ்வௌதிக உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர்வாழியும் அவித்யை என்னும் அறியாமையின் பாதிப்பின் கீழேயே இருக்கிறது. அவித்ய கர்ம சம்ஞான்ய திருதீய சக்திர் இஷ்யதே. கடவுளாகிய கிருஷ்ணருக்கு கோடிக்கணக்கான சக்திகள் உள்ளன. பராசிய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. அவை சுருக்கமாக புறசக்தி, அகசக்தி, இடைச்சக்தி என்று 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இடைச்சக்தியும் அகசக்தியும் ஒரே ஆன்மீக தன்மை உடையவையாகும். ஆனால் 3வது சக்தியான புறசக்தியை தாழ்ந்ததாகும். விஷ்ணு சக்தி பரா புரோக்தா சேத்ரஜ்ஞாக்கிய சதாபரா அவித்யா கர்ம சம்ஞான்ய திருதியா சக்திர் இஷ்யதே. விஷ்ணு புராணம் 6.7.61. இப்பௌதிக உலகில் உள்ள அனைவரும் அறியாமையில் தான் இருக்கின்றனர்.
கிருஷ்ணரால் ஞானம் அளிக்கப்படாத வரை பிரம்மதேவனும் அறியாமை உடையவராகவே அதனால் ஹரே கிருஷ்ணா. எவனொருவனும் தனது அறிவை நினைத்து பெருமை அடைய முடியாது. இப்பௌதிக உலகில் உள்ள ஒவ்வொருவனும் அயோக்கியனே ஆவான். ஒரு குறிப்பிட்ட உயிர்வாழி பிரம்மதேவனின் பதவியை பெறும் வாய்ப்பு எனக்கு கிட்டும் என்றால் பிறகு என்னால் ஒரு பெரிய பிரபஞ்சத்தை படைக்க முடியும் என்று எண்ணுகிறார். ஒரு சிறிய ஓட்டை ஒன்றினை போட்டு விட்டேன் என்றால் பிறகு நான் நிம்மதியாக வாழ்வேன், உண்பேன் என்று எண்ணுகிறது. இவ்வாறு பிரம்மதேவன் ஒரு பிரபஞ்சத்தை படைக்க விரும்புகிறேன். போயிட்டு வருது மாதாஜி, நெட் ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா. நெட் ப்ராப்ளம் மாதாஜி, எங்க பார்த்தாலும் இங்கேயும் அப்படிதான் விட்டு விட்டு போகுது. மழை பெய்யுது. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. நாம் மாட மாளிகை கூட விரும்புகிறோம். ஒரு சிற்றரும்பு ஓர் அறையில் ஒட்டை போட விரும்புகிறது. எனினும் இச்செயல்கள் அனைத்திலும் தன்மையே ஒன்றுதான். இச்செயல்கள் எல்லாம் பௌதிகமானவை, அதிலெல்லாம் நிரந்தரமானவை அல்லவென்று நாம் உணராத காரணத்தால் நாம் அனைவரும் முட்டாள்களே ஆவோம். அறியாமையின் காரணமாக நாம் இது அருமையாக இருக்கிறது, அது அருமையாக இருக்கிறது என்று நினைக்கின்றோம். காம கர்மபி முதலில் நாம் சில இச்சைகள் காம உண்டாக்கி கொள்கிறோம். பிறகு அவர்க்கேற்றேற்ப செயல்படுகின்றோம். இது பல துன்பங்களை விளைவிக்கின்றது. கலியசந்தி பிரம்மதேவனாவது அத்தனை எழுதனால இல்ல. பிரம்மதேவின் பதவி மிகப்பெரிய பதவி. அது உயர்ந்த தவங்களும் விரதங்களும் மேற்கொண்ட தகுதியோடைய உயிர்வாழி ஒருவருக்கே அளிக்கப்படுகிறது. ஆனால் அவரும் நம்மை போல் ஒரு உயிர்வாழிதான். அமெரிக்காவில் குடிமக்கள் பலர் இருக்கின்றனர். ஜனாதிபதி போர்டும் கூட ஒரு குடிமகன்தான். ஆனால் அவரது கடுமையான உழைப்பினாலும் அரசின் செயல் திறனாலும் அவர் அந்த பதவியை பெற்றவர் இருந்தாலும் அவர் ஒரு சாதாரண குடிமகன்தான். உதாரணமாக ஜனாதிபதி நீச்சனை எடுத்துக்கொள்வோம். அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டதால் இப்போது அவர் ஜனாதிபதி இல்லை. இதற்கு காரணம் அவர் ஒரு சாதாரண குடிமகன் என்பதுதான். அது போல நாம் விரும்பினால் நம்மால் பிரம்மதேவனாக முடியும். அதனால்தான் பக்தி வினோத் தாக்கூர் கூறுகிறார், கீட ஜன்ம ஹவா யதா தூயதாச பகிர்முக பிரம்ம ஜன்மே நாகி ஆசா. உமது பக்தன் இருக்கும் இடத்தில் நான் ஒரு சிறு பூச்சியாக பிறப்பதற்கு அருள் புரிவாராக. ஏனெனில் ஒரு பக்தனின் பாத தூசியில் நான் வீழ்ந்தேன் என்றால் எனது வாழ்க்கை வெற்றியடையும். பக்தி வினோத் தாக்கூரும் பகிர்முக்க பிரம்ம ஜன்மே நாகி ஆசை, அதாவது நான் பிரம்மதேவனாகவோ கிருஷ்ணரின் பக்தனாகவோ விரும்பவில்லை என்று கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ரொம்ப அழகா வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு. எப்படி வந்து இந்த பௌதீக உலகம் தான் வந்து பர்மனன்ட் அப்படின்ற மாதிரி, இது நன்னா இருக்கு அது நன்னா இருக்கு, நம்மளுடைய இதுவே அப்படிதானே இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தரோட ஆசையும் வந்து இது இங்க இந்த இடத்த பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு, அந்த இடத்த பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் வந்து இங்க வந்து பிரபுபாதர் வந்து சொல்றாரு. பிரம்மதேவரும் அப்படிதான் இருந்தார். பிரம்மதேவரை வந்து படைத்த உடனேவே அவருக்கு வந்து யார் நம்மள படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வந்து அந்த தாமரை தண்டு பிடிச்சுன்னு கீழே இறங்கினாரு. அப்புறம் தான் அந்த 2 சொற்கள் அவர் வந்து 2 எழுத்துக்கள் வந்து அவர் வந்து உச்சரிப்பை வந்து கேட்கும்போது த ப 2 வந்து கேட்கும்போது தான் அவருக்கு வந்து புரிஞ்சது, என்னவோ நம்மளுக்கு வந்து யாரோ வந்து சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்றது. உடனே மேல போயிட்டு அவர் வந்து த ப அப்படின்னும் போது அந்த உள்ளக்குள்ள பகவான் வந்து உள்ள பகவான் இருக்காரு. அவர் வந்து ஒன்னொன்னா விளக்குறாரு. அவர் வந்து தியானம் பண்ண சொல்லி, தப்பா பண்ண சொல்லி, ஜபம் பண்ணும் போதே பகவான் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான வருஷம் வந்து தவம் பண்ணுவாரு. எதுக்கு அந்த மாதிரி அது தவம் பண்ண சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பொசிஷன்ல அவருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் பொசிஷன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உயிர் வழியும் படைக்கிறதுக்கு அவர் வந்து அந்த தொழிலை வந்து அவருக்கு வந்து அப்படின்றதுக்காக பகவான் வந்து ஏற்பாடு வந்து பண்ணும். அந்த தொழில் பண்ணும்போது அதனுடைய சாராம்சம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பகவான் எது மூலமா தெரிவிக்கின்றார் அப்படின்னா, அவர் தவம் இருக்கும்போது தவத்தின் மூலமாக ஒன்றொன்றாக வந்து வெளிப்படுத்தும். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு அப்படின்னா, அறியாமையிலதான் பிரம்மதேவனம் இருந்தார். தவம் பண்ண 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 பகவான் வந்து அவர் உள்ள இருந்து அவருக்கு வேதங்கள் அத்தனையும் வந்து வழங்கினார்.
உட்கார வச்சு அப்படின்னு சொல்லிலாம் வந்து கொடுக்கலாம். அவர் தவம் பண்ண சொல்லி, தவம் வந்து பண்ண சொல்லி, அந்த தவத்தின் மூலமாக பகவான் உள்ளிருந்து அவருக்கு வந்து எல்லா வேதங்களையும் வந்து எடுத்து வைத்தார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரிஃபைன்மெண்ட்ன்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ரிஃபைன்மெண்ட் வந்து அவருக்கு வந்து வந்தது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை படைக்கக்கூடியது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் வந்து கிடையாது. அதோட உயிர் வழிகள்லாம் படைக்கிறதுக்கு வந்து சாதாரண விஷயங்கள் 84 லட்சம் உயிர் வாழிகள் யாரோட சேர்த்து, பிரம்மாவோட சேர்த்து 84 லட்சம் உயிர் வாழிகள் அவர் வந்து படைக்கணும். அதுக்கு வந்து அவர் ரொம்ப வந்து அறிவு வந்து அவருக்கு வந்து மிகுந்த இருந்தாதான் அவரால் பண்ண முடியுன்றதுக்காக பகவான் இந்த மாதிரியான ஏற்பாடு. பிரம்மதேவனுடைய பதவி வந்து சாதாரண பதவி வந்து கிடையாது. அவரும் வந்து என்ன அப்படின்னா, அவருடைய பதவியை பறிச்சாச்சு அப்படின்னா அவரும் ஒரு சாதாரண குடிமகன் மாதிரிதான் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து பிரபுபாத வந்து அழகா வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இப்போ வந்து எல்லாருமே இப்போ வந்து எல்லா பார்ட்டியும் வந்து எலெக்ஷன்ல வந்து நிக்கிறாங்க. எந்த பார்ட்டி வின் பண்றதோ அவங்க வந்து பிரசிடென்டாவோ பிரைம் மினிஸ்டராவோ சீஃப் மினிஸ்டராவோ ஆறாங்க. அந்த 5 வருட காலங்கள் வந்து அவங்க வந்து ஆட்சி புரியுறாங்க. 5 வருட காலங்கள்ல ஆட்சி முடிச்ச உடனே அடுத்த எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு சாதாரண பிரஜையாக தான் கருதப்படும் அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து எல்லாமே வந்து பதவிதான் அப்படின்ட்டு பகவான் வந்து இங்க வந்து வெளிப்படையா அவர் வந்து சொல்றாரு. சோ அங்க வந்து என்ன அப்படின்னா அந்த காலத்திலேயே அந்த பதவிக்கே அவ்வளவு ஒரு வெயிட் இருந்திருக்கு. ஆமாமா, எல்லா இடத்துலயும் உண்டு. எல்லா இடத்துலயும் பதவின்னு ஒண்ணு இருந்தாலே அந்த இடத்துல வந்து அது போட்டி பொறாமைன்றது வந்து எல்லாமே இருக்கும். இந்திரனோட பதவி எப்படி வந்து துருவ மகாராஜ் வந்து அவர் வந்து அவ்வளோ தவம் புரியறதுனால இந்திர பதவி எங்கேயா போயிடுமோ அப்படின்றதுக்காக கடகடன் போய் பகவான்கிட்ட போய் வந்து சொல்றாரு, நீங்க போய் முதல்ல போய் துருவனை போய் விடுதலை பண்ணணும், இல்ல அப்படின்னா என் பதவி பறி போயிடும் போல் இருக்கு. ஏன்னா அவருடைய அழுத்தம், அது கட்டவர்களோட அழுத்தத்தினால பூமியோட இது வந்து 2 இன்ச்சு வந்து 2 இன்ச்சு வந்து இதுவா இருக்கு, கீழே போயிருக்கு அப்படின்ட்டு வந்து அவர் வந்து போய் சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பகவான் வந்து இது வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து குடிமகன். பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து தன்னால படைக்கப்பட்ட குடிமகன்கள் தான் அப்படின்ட்டு வந்து யாருமே வந்து அந்த பதவி அப்படின்றது வந்து அதுக்கு தகுந்தாற் போல இருந்தாதான். அடுத்தது இந்த யுகம் முடிஞ்சு பகவானுக்கு 100 இவருக்கு 100 வயசு முடிஞ்சதுன்னா பிரம்மனுக்கு 100 வயசு முடிஞ்சிடுது அப்படின்னா அவரும் வந்து அழிக்கப்பட்டு அடுத்தது வந்து ஒரு பிரம்மதேவர் வந்து உருவாக்கப்பட்டார். எப்படி வந்து மன்வந்திரம் மாதிரி ஒரு யுகத்துக்கும் ஒரு மன்வந்திரம், இத்தனை யுகத்துக்கு 71 யுகங்கள் ஆனா ஒரு மன்வந்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த மன்வந்திரம் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மன்வந்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இத பக்தி வினோத தாக்கூர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், அந்த தொண்டர்கள்லாம் இருப்பாங்களே, பகவானுடைய பக்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நான் ஒரு சின்ன பூச்சியா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு வந்து சொல்றது. அவங்களுடைய கால் தூசியில இருக்கக்கூடிய அந்த பூச்சியா கூட இருந்தா பரவாயில்ல அப்படின்ட்டு வந்து சொல்றேன். எனக்கு வந்து அந்த இதுவோ வேண்டாம், என்னோட வாழ்க்கையை வெற்றி அடைஞ்சு நான் வந்து ஒரு பெரிய பதவி அதெல்லாம் எனக்கு வந்து வேண்டாம். நான் ஒரு சின்ன பூச்சியா இருந்தா கூட அவங்களுக்கு வந்து நான் வந்து சேவை செய்யற மாதிரி அவங்களுடைய பாத தூசி வந்து என் பேர்ல படும்போது நான் வந்து மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்ட்டு பக்தி வினோத தாக்கூர் வந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிட்டீங்களா? படிங்க. நாம் அறியாமை என்னும் மாயில் உழல்வதால் எப்போது வேண்டுமென்றாலும் நாம் கிருஷ்ணரை மறந்து விடலாம். எனவே நாம் எப்பொழுது கிருஷ்ண உணர்வில் ஈடுபாடு கொள்ள வேண்டும், அப்போதுதான் மறவாது இருப்போம். இது குந்தி தேவியின் சொற்களினால் காட்டப்படுகின்றது. ஸ்வரணம் என்றால் கேட்டல் என்றும், ஸ்மரண என்றால் நினைத்தல் என்றும், அர்ஹனம் என்றால் கிருஷ்ணரின் மூர்த்தியை வழிபடுதல் என்றும் பொருளாகும். ஒருவன் எப்பொழுதும் கிருஷ்ணரை வழிபடவும் கேட்கவும் நினைக்கவும் வேண்டும். இசைத்தல், ஆடுதல், வழிபடுதல் என்னும் நோக்கத்திற்காகவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் அனைத்து மையங்களும் திறக்கப்படுகின்றன. அப்பொழுதுதான் நம் கிருஷ்ணரை மறவாதிருப்போம். சதாதத் பாவ பாவிதா. நாம் எப்பொழுதும் கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டிருந்தோம் என்றால் நாம் நமது வாழ்வு முடிவரும் பொழுது கிருஷ்ணரை நினைப்பதற்காக வாய்ப்பினை பெறுவோம். அந்தே நாராயணா ஸ்மிருதி.
எல்லா பழக்கத்தினால்தான் வருகிறது. எல்லாம் பழக்கத்தினால் வருகிறது. உதாரணமாக, ஒருவன் சபையில் நடனமாட விரும்புகின்றான் என்றால் அவன் பலமுறை ஆடி ஆடி ஒத்திகை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவ்வாறு அவன் நடனத்தில் தேர்ச்சி பெற்று பிறகு சபையில் ஆடும்போது என்ன அருமையாக ஆடுகின்றான் என்று பாராட்டப்படுகிறான். நான் இப்பொழுது மேடை ஏறி சிறப்பாக நடனம் ஆடுகிறேன் என்று ஒரு நாள் கூற முடியாது. அது சாத்தியம் அன்று. இல்லை இல்லை, நான் ஒத்திகை பார்க்க மாட்டேன், நான் மேடை ஏற அனுமதியுங்கள், அருமையாக நடனமாடுவேன் என்று கூறினால் கூறலாம். ஆனால் இயக்குனர் அதனை ஒரு காலம் அனுமதிக்க மாட்டார். ஏனெனில் முறையான பயிற்சியின்றி ஒரு நாள் நல்ல நடன கலைஞனாக என்றுமே ஆக முடியாது. வாழ்வின் நோக்கம் ஒரு வாழ்வின் அந்திம காலத்தில் கிருஷ்ணரை நினைப்பதாகும். அந்தே நாராயண ஸ்மிருதி. மரணமடையும் போது ஒரு கிருஷ்ணரை நினைத்தான் என்றால் அவனது வாழ்க்கை வெற்றி பெற்றதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் நம்ம பகவத்கீதையில ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தாங்க. பகவத்கீதையில அவர் என்ன சொல்றாரு, அர்ஜுனர் கேட்கிறாரு, அந்த அத்தியாயத்துல ஒருத்தர் இறக்கும் தருவாயில எப்படி கிருஷ்ணரை நினைவு கூற முடியும் அப்படின்ட்டு. அப்ப அவர் பகவான் சொல்றாரு, இது எப்படி பண்ணணும் அப்படின்னா அபியாசம் அப்படின்ட்டு அபியாசம் அப்படின்றது பிராக்டிஸ் பண்ணினாதான் இந்த அந்த காலத்துல, அதாவது அந்திம காலத்துல நான் அவர்களுக்கு அருள் புரிவேன் அப்படின்ட்டு இதுவே இதுதான். எப்படி ஒரு டான்ஸ் பர்ஃபார்ம் பண்றவங்க இல்ல பாட்டு கச்சேரி பண்ணக்கூடியவர்கள் நிறைய பிராக்டிஸ் பண்ண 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 பண்ணதான் அவங்க ஸ்டேஜ் ஏற முடியும். பிராக்டிஸே பண்ணாம இல்ல எனக்கு பிராக்டிஸ் எல்லாம் வேணா நான் நேர ஸ்டேஜ் போறேன்னா அது அலோவ் பண்ணவே மாட்டேன். பகவான் எப்படி நினைவு கூறுறது அப்படின்னா பகவானை எப்பவுமே கேட்கணும். இந்த கேட்டல் தான் ஸ்மிருதி, ஸ்ருதி, ஸ்மிருதி, அப்புறம் ஸ்மரன், ஸ்மரிக்கிறது அப்படின்ட்டு ஸ்ருதி அப்படின்றது கேட்கறது, ஸ்மிருதி அப்படின்றது ரிமெம்பரிங் ஹிம், அப்புறம் ஸ்ரவணம் ஸ்ரவணம் அப்படின்றது கேட்டல், அப்புறம் ஸ்மரிக்கிறது அப்படின்றது அவரு நினைக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வழிபடுதல்ன்றதுதான் பகவானை எப்பவுமே வழிபடுதல் அப்படின்ட்டு அர்ச்சன விக்கிரகமாக மூலமாக நம்ம வழிபடுறோம். இதான் மூணு கலெக்டிவா என்ன சொல்லுவோம், நம்ம எந்த விதமான பக்தின்னு சொல்லுவோம்? நம்மள சாதன பக்தி. நம்மள 12வது அத்தியாயம் படிங்க அப்படின்ட்டு சொல்றாங்கல்ல, பகவான் சொல்றாரு நிறைய 6 வழிகள் பகவான் அதெல்லாம் சாதனம். எப்பவுமே என்னை பத்தி கேட்டுட்டே இரு, என்ன நினைச்சுட்டே இரு, என்ன சாண்ட் பண்ணிட்டே இரு. மறக்காத இருக்கணும் அப்படின்னா சாண்ட் பண்ணினா நெவர் ஃபர்கெட் அப்படின்ட்டு ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் அப்படின்ட்டு ஸோ இது என்ன, அதனாலதான் நான் அந்திம காலத்துல நாராயண ஸ்மிருதி, அதாவது நாராயணன் நான் ஞாபகப்படுத்தோம். இது கதையே நம்ம பார்த்திருக்கோம். இவரோட யாரோட கதை? மாதாஜி ஸ்ருதி ஸ்மிருதி ரெண்டு மாதாஜி. ஸ்ருதி, ஸ்மிருதி, அப்புறம் வழிபடுது, அதாவது அர்ஹணம்ன்றது ஸ்மரணம், அர்ஹணம். அர்ஹணம்ன்றதுதான் வர்ஷிப் பண்றது, மூர்த்தி வழிபடுறது அப்படின்றது. மூர்த்தியை வழிபடுறது என்னங்க மாதாஜி? ஆமா, மூர்த்தி வழிபடு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த பேரை வாசிக்க தடங்கள் வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பௌதிக உலகில் ஒருவன் பௌதிக துன்பங்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்கிறது. ஆனால் மூடர்கள் இதனை புரிந்து கொள்வது, ஆர்வம் காட்டுவது இல்லை. ஏனெனில் அவர்கள் அறியாமையில் மூழ்கி இருக்கின்றனர். கள்ளக்கடத்தல்காரன் தான் பிடிபட்டால் தண்டனைக்கு ஆளாவோம் என்று தெரிந்தே அதை செய்கிறான். ஒரு திருடன் தண்டிக்கப்படுவோம் என்பதை நன்கு அறிவான். அப்படி கைது செய்யப்பட்டு கண்டிக்கப்பட்டாலும் அவன் மீண்டும் திருடவே செய்கிறான். புனசர்வித சர்வனானம். ஏன்? அறியாமை. அவன் அறியாமையில் ஆழ்ந்திருக்கின்ற காரணத்தினால் நான் மீண்டும் மீண்டும் திருடுகிறேன். அதற்காக மீண்டும் மீண்டும் கைது செய்யப்பட்டு
தண்டனைக்கு உள்ளாகிறேன். முடிவில் நன்மை இல்லை என்ற போதிலும் நான் ஏன் இதனை செய்கிறேன் என்று அவன் சிந்திப்பதே இல்லை. காமவெறி பிடித்தவன் அடிக்கடி பால்வினை நோய்க்கு ஆளாகி மருத்துவம் செய்து கொள்கின்றான். என்றாலும் அவன் மீண்டும் பரத்தையரிடம் செல்கிறான். இது முறையற்ற பாலுறவு என்னும் அவைத்த ஸ்திரீ சங்கம் ஆகும். ஸ்திரீ சங்கம் முறையான பாலுறவில் கூட பல துன்பங்களை சந்திக்க நேரிடுகிறது. பாலுறவு கொண்ட பின் ஒரு பெண் கர்ப்பமடைந்து 10 மாதம் தன் வயிற்றில் குழந்தையை சுமைக்கிறார். பிரசவ வேளையில் சில சமயம் மரணம் கூட சம்பவிக்கலாம். குழந்தை பிறந்த பின்னரோ தந்தையின் சுமை அதிகரிக்கிறது. அக்குழந்தையை நன்கு வளர்க்கவும் அதற்கு நல்ல கல்வி அறிவு கொடுக்கவும் வேண்டியிருக்கிறது. அதனால்தான் வேத சாஸ்திரம் பகு துக்க பாஜக, அதாவது எதுவாயினும் துன்பம் தான் என்று கூறுகிறது. திருப்தி நேக கிருபனா ஆயினும் அறியாமை மிக்க மூடன் திருப்தி அடைவது இல்லை. அதற்கு பதிலாக அவன் மீண்டும் மீண்டும் அதையே செய்கிறான். புனக புனசர்வித சர்வனானாம். இதுதான் பௌதிக வாழ்வின் நோய் என்னும் பவரோகம் என்று அழைக்கப்படுகிறது. என் மைத்துனாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம் கண்டூயனேன கரையோர் இவ துக்கம். பாகவதம் 7.9.45. அதனால்தான் வேத சமுதாயத்தில் பாலியல் துன்பத்தில் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்கு இனம் சிறுவர்களுக்கு பிரம்மச்சரிய பயிற்சி அளிக்கப்படுகிறது. எனினும் ஒருவனால் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க முடியவில்லை என்றால் அப்போது அவன் திருமணம் செய்து கொள்வதற்கு அனுமதிக்கப்படுகிறான். ஆரம்பத்தில் அவன் பிரம்மச்சாரியாக வாழ பயிற்சி அளிக்கப்பட்டான் என்றால் பிறகு அவன் இல்லற வாழ்க்கையில் நீண்ட நாள் இருக்க மாட்டான். மாறாக அவன் வானப்பிரஸ்தம் பெற்று விரைவிலேயே சன்னியாசி ஆகிவிடுவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க அதுதான் சொல்றாங்க. எதுக்காக பிரபுபாதர் சொல்றாரு அப்படின்னா, ஒரு திருடன் அவன் மாட்டிப்பான்னு தெரியும், பட் இருந்தாலும் திருடுறான். ஒருத்தர் பாலு இந்த உடல் உருவ ஜாஸ்தி கொள்றாங்க. இப்படி இருந்தாலும் அவனுக்கு அந்த பால்வினை நோய்கள் வருது அப்படின்றது தெரியும். எதுக்கு சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு பிறவி மாற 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 திருப்பி இதே தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அதுதான் இங்க இம்ப்ளை பண்றாரு பிரபுபாதர். இருந்தாலும் நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம் அப்படின்ட்டு அதான் சின்ன வயசுல இருந்தே ஒரு பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ட்டு பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அது போல ஒரு வழிபாடுகள் செய்யக்கூடிய இடத்துல பிரம்மச்சாரிகள் பகவானை அர்ச்சனை பண்ணி அந்த மாதிரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டு அந்த பிரம்மச்சரியத்தை கடுமையா பிரம்மச்சரியம் பண்றாங்க. பட் இருந்தாலும் அவனுக்கு இந்த கல்யாண ஆசை அப்படின்றது வருது. கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. பட் அதனால ரொம்ப நாள் கல்யாண வாழ்க்கையில ஈடுபட முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. விரைவிலேயே அவங்க வானப்பிரஸ்தம் போறாங்க. வானப்பிரஸ்தம் போய் சன்னியாசியாக ஆகக்கூடிய தருவாயில நிறையவே இருக்கு. இப்ப நம்ம ரீசெண்டா நம்ம இதுல பார்த்திருக்கோம். அவர் மலையாள இதுல நிறைய பிரவச்சனங்கள்லாம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் அவரு தனக்கு 15 வயசு அந்த பையனுக்கு இருந்தும் அவர் என்ன பண்றாரு, அவர் சன்னியாசம் அதுதான் பிரம்மச்சரியத்தை நீண்ட நாள் பிராக்டிஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நாள் கிரகஸ்தனாக இருக்க முடியாது. அவங்க உடனே இந்த வானப்பிரஸ்தம் போய் வானப்பிரஸ்தம்ன்றது வீடை விட்டு அவங்க அந்த ஒரு ஆஸ்டரிட்டி அவங்க பண்ணுவாங்க. அப்புறம் விரைவிலேயே அவங்க இந்த தவ வாழ்க்கை, அதாவது சன்னியாசத்தை மேற்கொள்வார்கள் அப்படின்ட்டு சன்னியாசம் அப்படின்னா கூட அவங்க நம்மளுடைய பிரபுபாதர் நம்மளோட ஜெயபதக சுவாமி மகாராஜோட நிறைய பாஸ்ட் டைம்ஸ் நிறைய இருக்கு. அவரை நமக்கு க்ளோஸா நம்மளுடைய லீலைகள்லாம் நம்ம படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். சோ என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் பகவான் செலக்ட் பண்றாரு. சன்னியாசி ஆகுது அப்படின்றது இவருக்கு அந்த ஒரு செலக்ட் பண்ணினதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னா, சன்னியாசி ஆனா கூட நம்ம சொல்றோம் இல்லையா, அவருக்கு இது எல்லாம் தெரியுமா அது தெரியுமா அப்படின்னு நம்மளுக்கே நிறைய டவுட் பண்ணும். ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெரிய பக்தர் இவர் ஜெயபாதக சுவாமி மகாராஜ் கோமால இருந்திருக்காரு ஹாஸ்பிட்டல்ல.
அப்ப வந்து 2 மாசம் 3 மாசம் வந்து கோமால இருந்திருக்கு. இவருக்கு வந்து எப்படியாவது வந்து அவருக்கு போய் சர்வீஸ் பண்ணணும். இந்த பக்தருக்கு வந்து இவரும் வந்து ஒரு சன்னியாசி தான். பட் இருந்தாலும் அவருக்கு போய் பக்தர் சேவை பண்ணணும் அப்படின்றதுக்காக போய் பாக்குறாரு, என்ன சேவை பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு. 2 தரம் போய் பாக்குறாரு. பார்த்தும் அவர் நல்லா இவருக்கு வந்து முழிச்சு காத்தினால அவருக்கு வந்து சரி அப்படியே வந்து கிளம்பி போயிடும். நல்லா ஆயிட்டு அப்புறம் 3 மாசம் கழிச்சு நல்லா ஆயிடுறாரு ஜெயபாத்திர சுவாமி மகாராஜ். அப்ப வந்து இந்த சன்னியாசி வந்து சொல்றாரு, நான் கூட உங்களை வந்து பார்த்தேன், நான் 2 தரம் அப்படின்ட்டு வந்து இல்ல நீ 2 தரம் இல்லையே 3 தரம் தான் வந்த அப்படின்ட்டு வந்து இவருக்கு ஒரே ஷாக். நம்ம 2 தரம் தான் போனோம், இவர் வந்து 3 தரம்ன்றாரு. இவரு வேற கோமால பிறந்து இருந்திருக்காரு, இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு வந்து இது பண்ணும்போது அப்ப வந்து சொல்றாரு ஜெயபாத்திர சுவாமி மகாராஜ் வந்து சொல்றாரு, நீ வந்து வெளியில இருந்து நீ வந்து பாத்துட்டு போன, நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்த, வெளியில இருந்து பாத்துட்டு நீ வந்து கிளம்பி போயிட்ட, 2 தரம் வந்து என் ரூமுக்கு வந்த நீ அப்படின்னு போட்டா அவருக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நம்ம வந்து என்னதான் அவர் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு கோமா ஸ்டேஜ்ல இருந்தா கூட அவருடைய ஆழ் மனசுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு எப்பவுமே வந்து பகவானுடைய சிந்தனை, அந்த பகவானுடைய சிந்தனை வந்து மேலோங்கி இருக்கிறதுனால அவருக்கு வந்து முழிப்பு வந்து இல்ல. இப்ப இந்த வேக்கிங் ஸ்டேஜ் அப்படின்றது நம்ம இப்பெல்லாம் முழிச்சுன்னு சொல்ற மாதிரி அப்படின்னு இல்லை. அவருக்கு வந்து இதுல கோமா ஸ்டேஜ்ல இருக்கும்போதே அவர் வந்து விழிக்கக்கூடிய நிலையில வந்திருக்காரு அப்படின்ட்டு வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து அவருடைய லீலைகள் வந்து நிறைய இருக்கு. ஒரு ஒரு இது கூட நான் வந்து பார்த்தேன். நான் ரீசெண்டா அவருடைய டிராமா வந்து போடுறாரு. அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஜெயபாத்திர சுவாமி மகாராஜ் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. என்ன டிராமா அப்படின்னா அவர் தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு தெரியும். அவர் வந்து ஒரு இதுவா வந்து சொல்றாரு. அவர் சொல்றாரு ஜெயபாத்திர சுவாமி மகாராஜ் வந்து சைத்தன்யரா வந்து இங்க ரகுநாத் தாஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு. இங்க இந்த கூட்டத்துல வந்து ரகுநாத் தாஸ் இருக்காரு. ஒரு அந்த வேர்ல்டுக்கே போயிட்டு இருக்கோம். சைத்தன்ய மகாபிரபு இருந்த அந்த இந்த பீரியடுக்கு அவர் வந்து போயிடுறாரு. அந்த கேரக்டர் வந்த உடனே அந்த பீரியடுக்கு அவர் வந்து போயிடுறாரு. இங்க வந்து இவர் இருக்காரு, ரகுநாத் தாஸ் இருக்காரு. ரகுநாத் தாஸ்ன்றது ரொம்ப பெரிய பணக்காரர், பில்லியனர். சோ இந்த பில்லியனர் அங்க வந்து எங்கேயோ ஒழிஞ்சுட்டு இருக்காரு இந்த கூட்டத்துல, அவரை பிடிச்சிடுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு மெதுவா அவர் வெளியில வர்றாரு. ரகுநாத் தாஸ் வந்து வெளியில வர்றாரு. ரகுநாத் தாஸ் வெளியில வந்தோடனே இன்னொரு இவர் வர்றாரு. அவர் வந்து ஜெயபாத்திர சுவாமி மகாராஜிட்ட வந்து சொல்றாரு, இவர் என்னோட அசோசியேட், இவர் வந்து என்னோட கூட இருந்தாரு, இவரு பிரபுபாதர் என்னோட அசோசியேட்டா இருந்தாரு, இவரு நித்யானந்த பிரபுவா வந்து வர்றாரு. இவர் என்னோட அசோசியேட்டு, நானும் இவங்க எல்லாம் வந்து டிராமால சொல்றாரு. டிராமால வந்து நான் நித்யானந்த பிரபு, இவர் என்னோட அசோசியேட்டு அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு வந்து சொல்றாரு. இந்த இவர் வந்து மெதுவா வந்து ரகுநாத் தாஸ் வந்து வெளியில வந்து அவர் வந்து தன்னோட இதெல்லாம் வந்து சொல்றாரு. சோ இந்த டிராமா வந்து ரொம்ப நல்லா அந்த அந்த ஹோல் எடுத்து மேடம் டாப் எடுத்தேன். நெட் ப்ராப்ளம் போல மாதாஜிக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெட்டு தான் சுத்துது மாதாஜி, நெட்டு ப்ராப்ளம் தான். நெட் ப்ராப்ளம். ஆமா. தரணி மாதாஜி வந்துட்டாங்க போல் தெரியுது. வந்துட்டாங்களா? சரி சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெட் ப்ராப்ளமா மாதாஜி? நெட் ஆமா. சித்திரலேகா மாதாஜி ஹோஸ்ட் ஆயிட்டாங்க. சித்திரலேகா மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி என்னாச்சு? நீங்க வந்து என்னோட பேர் உங்களுக்கு மேல என்னோட பேர் இருக்கு பாருங்க, என் பேரு கிட்ட தொடுங்களேன் கையால, வரலால தொடுங்க. அவர் செக்அப் அது ஹோஸ்ட் தாரிணின்னு இருக்கு, புஷ்பா உஷா மாதாஜி. மேல ஆக்குங்க. ஏன்னா நான் இது கட் பண்ணோம் யூடியூப். மேக் ஹோஸ்ட் லிக்கா. மேக் ஹோஸ்ட் கொடுங்க. எஸ் மேடம் பண்ணிட்டேன். நான் போட்டேன் மாதாஜி.
சோ மிச்சது நம்ம அந்த ஒரு 3 பக்கம் இருக்கு. அதை நம்ம இதை அன்னைக்கு கண்டினியூ பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீக் वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। हरे कृष्णा। हरे हरे कृष्णा कृष्णा माताजी, माताजी। थैंक यू।